நமக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்ல, இது ஒரு லைஃப் பார்ட்னர் இப்படி வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. அந்த பாக்ஸஸ் எல்லாம் டிக் ஆச்சு. எனக்கும் அதே மாதிரி தான். என்னோட கேரக்டரே அசம்பிள் பண்ற மாதிரி ஒரு எனக்கு எது இதெல்லாம் இம்பார்ட்டன்ட், எனக்கு எது இதெல்லாம் பிடிக்கும், அதெல்லாமே இவங்களுக்கும் ஓரளவுக்கு செட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ பேசும்போது எனக்கு அது நல்லாவே தெரிஞ்சுது. அதனால அவருக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருச்சான் அப்படின்னு அவரே சொன்னார். நெஞ்சில நெஞ்சில நீ சுதியேத்த நரமாச அம்புலி அம்புலியா தினம் பூத்த முத்து நவரத்தினமா தூரல் கொட்டுதம்மா அத்தான்னு கூப்பிடுவேன். நீங்க என்ன கூப்பிடுவீங்க? நான் வித்யான்னு தான் கூப்பிடுவேன். ஆமா, பின்னாடி ஒரு 3 டாட். அத்தான். ஆயிடுச்சு. இப்படி எவ்வளவு ஹாப்பியா ஃபீல் பண்றீங்க? இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னே அப்படி இல்ல அப்படின்னு. அன்புல ஊஞ்சலாடி நெஞ்சில தூங்க வேணும், கண்டத பேசுனாலும் மந்திரம் போல தோணும். ஆவி ஒரு நானும் பார்த்தா பசித்தீரும் பூமலை கூட ஊசி மழை தூக்கும். வெக்கையிலும் சோகம் தக்கையிலும் அன்புதான் எப்பவும் வைக்கிதே ஒத்தடம். 2 பேரும் நல்லா கோர் 90s கிட்ஸ் வேற. நமக்கு ஆள் இருக்கா அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளே கல்யாணமே ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ நைஸ் ஃபீலிங். சந்திரனோட சாயல் பொம்மொகந்தானே தாயி, ஒன்னைய தாண்டி வேற சொல்லிடுமோ என் வாயி. கூட்டி கழிக்காத காதல் வரமானோ கோட்ட முனியானி கூட இருப்பானோ. பாசம் பொங்கி வரும் கோயில் தங்கரதம், இன்பமே கொட்டுதே கண்ணையே கட்டுதே. ஆசை கத்திரி போல வெட்டுது தேகம் கூச, ஆத்தி வெக்கப்படாம எப்படி நானும் பேச. வித்யா I love you. கண்ணால என்ன திறந்தானே கார்மேகக்காரன், சொல்லாம உள்ள பறந்தானே ஆகாச வீரன். வந்தானே என்ன கரும்பா சிந்திச்சே நான் சிக்கும் எறும்பா உள்ளால
ஏலே நெஞ்சோட சந்தம் பிடிச்சாளே நாட போறேன் ஒன்னால தன்னை மறந்தேனே ஆகாச வீரன் அப்பா நாட் அலவுடுப்பா பை ஒன்னால என்ன மறந்தேனே ஆகாச வீரன் சொல்லும் சொல்லாம சிரிப்பேன் இது வந்த போதும் உன்னோட இருப்பேன் சில காலம் வாழ்ந்த இருவர் மாதிரி நம்மோட சொந்தம் இருக்கு ஏனடி. ரெண்டாவது கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டார் இவர். ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அங்கே இருக்குனாக்கா சொல்யூஷனோட வருவாங்க. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப மேன்லியாக தெரிஞ்சுது இவர்கிட்ட. ஸோ அது வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் பாயிண்ட், ரொம்ப பிடிக்கும். சொந்தம் பிடிச்சாலே பேரரசியாக